2 மக்ரோனி மிக்ஸ். இப்போ இதுதான் வச்சுக்கலாம். இன்னொரு பகுதியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் பொரிக்க போகிறேன். மக்ரோனி வேகும்போது ஒரு கட்டி மாற்றி மட்டும் போட்டுக்கோங்க, அப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ மக்ரோனி வெந்துடுச்சு. வெங்காயம் பொரிச்சா அதே எண்ணெயை போட்டுக்கலாம். இப்போ இதை மீண்டும் நான் கொஞ்சம் அதிகமாக செய்கிறேன், அதனால் 2 மிர்ச்சியும் போட்டிருக்கேன். டொமேட்டோ சாஸ், இது ஆர்கானோ. அந்த மசாலா ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான். மசாலா எதுவும் கிடையாது. இப்போ மக்ரோனி போட்டுக்கலாம். இப்போ மக்ரோனி மிக்ஸ் பண்ண பிறகு அதை பகதூனஸ் இது போட்டுக்கிறேன். பொரிச்ச வெங்காயம் அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், குஷாரி மக்ரோனி. ஃபைனலாக அப்படி மேலே வெங்காயத்தை ஊனாக்கா முடிஞ்சது, ஃபினிஷ். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.